Hi friends, நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்ட ஃபன் மிக்சிங் வெர்சஸ் அஃபி ஏஎஸ் ஸ்லைம் சேனலுக்கு நம்ம இன்றைக்கி கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நிறைய வெர்சஸ் வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு அஃபி ஏஎஸ் ஸ்லைம் சேனல் பிடிக்குமா இல்லை ஃபன் மிக்சிங் சேனல் பிடிக்குமான்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த சேனல் வெர்சஸ் வீடியோ போடுறதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.